ஹலோ விவர்ஸ், நமக்கு எப்போவுமே இந்த வானியல் தொடர்பான விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுல ரொம்பவுமே ஆர்வமாக இருக்கும். பலரும் நம்ம இதை தேடி படிக்கிறதுல ஆர்வமாக இருப்போம். ஸோ இந்த மாதிரி வானியல் தொடர்பான ஆராய்ச்சிகளில் பார்த்தோம் அப்படின்னா, இப்போ பூமியை தவிர வேறு எங்கேயாவது உயிரினங்கள் வாழ்வதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கா அப்படிங்கிற ஆராய்ச்சிகள் தான் ரொம்ப தீவிரமாக போயிட்டுருக்கு. அதன் ஒரு பகுதியாக தான் இப்போது வீனஸ், அதாவது வெள்ளி கிரகம் இருக்கு இல்லையா, இதில் உயிரினங்கள் இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதா சமீபத்தில் வெளியாக இருக்கக்கூடிய சில ஆராய்ச்சி முடிவுகளில் நமக்கு தெரிய வருது. அது என்ன அப்படிங்கிறத பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ சூரியனுக்கும் பூமிக்கும் நடுவில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு பிளானட் வீனஸ் அப்படின்னு சொல்லலாம். இது மெர்க்குரிக்கு அடுத்து, அதாவது சூரியன்லேருந்து 2வது பிளேஸில் வீனஸ் இருக்குது. இதில் இதனுடைய மேற்பரப்பில், அதாவது இதனுடைய கிளவுட் சர்ஃபேஸில் பாஸ்பின் அப்படிங்கிற ஒரு கேஸ் இருக்கிறதா ரீசெண்டாக சயின்டிஸ்ட் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இந்த பாஸ்பின் கேஸ்க்கும் உயிரினங்கள் வாழ்வதற்கும் என்ன சம்மந்தம் அப்படிங்கிறத பற்றி நாம் பார்ப்போம். அதற்கு முன்னாடி நாம் இந்த வீனஸ் பிளானட்டை பற்றி சில விஷயங்கள் பார்ப்போம். ஸோ வீனஸ் அப்படிங்கிற பிளானட் பார்த்திங்கன்னா நம்மளுடைய சோலார் சிஸ்டத்துலேயே செகண்ட் ஹாட்டஸ்ட் பிளானட் அப்படின்னு சொல்லலாம். மெர்க்குரிக்கு அடுத்து சூரியனுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்கக்கூடிய பிளானட் இந்த வெள்ளி கிரகம், அதாவது வீனஸ். இதனுடைய டெம்பரேச்சர் எவ்வளோ இருக்கும் அப்படின்னா கிட்டத்தட்ட 400 டிகிரி செல்சியஸ் இருக்கும். அதாவது 880 டிகிரி ஃபாரன்ஹீட் அளவுக்கு இதனுடைய டெம்பரேச்சர் இருக்கும். இந்த டெம்பரேச்சர் எவ்வளோ அதிகமான ஹீட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரொம்ப ஹார்டஸ்ட் மெட்டல் அப்படின்னு கேட்டிங்கன்னா லெட் அப்படின்னு சொல்லுவீங்க. இந்த 880 டிகிரி ஃபாரன்ஹீட்டில் லெட்டையே நம்மளால் மெல்ட் பண்ண முடியும். அந்த அளவுக்கு இதனுடைய டெம்பரேச்சர் ஹையாக இருக்கும். ஸோ இதன் காரணமாக நாம் இந்த வீனஸ்க்கு எந்த சேட்டலைட் அனுப்புனாலுமே அது சில நிமிஷங்கள் மட்டும்தான் அங்கே ஆக்டிவாக இருக்கும். அதுக்கப்புறம் சில நிமிஷங்கள்லேயே அந்த சேட்டலைட் ஆனது செயல் இழந்து போயிடும். அதே போல் நம்ம பூமியினுடைய அட்மாஸ்பியரில் எப்படி ஆக்சிஜன், கார்பன் டை ஆக்சைடு இதெல்லாம் இருக்கிறது போல் வீனஸோடைய அட்மாஸ்பியரில் பார்த்தீங்க அப்படின்னா 96%, அதாவது 96% கார்பன் டை ஆக்சைடு மட்டும்தான் இருக்கும். ஸோ இங்கே எந்த விதமான க்ரீன் ஹவுஸ் கேஸஸுமே இல்லாதனால இதனுடைய டெம்பரேச்சரானது எப்போவுமே ரொம்ப ஹையாகவே இருக்கும். ஓகே, நாம் இப்போது ரிசர்ச்சர்ஸ் கண்டுபிடிச்சிருக்கக்கூடிய இந்த பாஸ்பின் கேஸை பற்றி பார்ப்போம். இந்த பாஸ்பின் கேஸ் ஆனது வீனஸுடைய சர்ஃபேஸ்லேருந்து 50 கிலோமீட்டருக்கு மேலே, அதற்கு மேற்பட்ட பகுதிகளில் இந்த பாஸ்பின் கேஸ் ஆனது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அதாவது வீனஸுடைய கிளவுட் ரீஜியன் அப்படின்னு சொல்லுவோம். விச் மீன்ஸ் எக்ஸாக்டாக சொல்லணும் அப்படின்னா வீனஸினுடைய சர்ஃபேஸ்லேருந்து 53 கிலோமீட்டர்லேருந்து 62 கிலோமீட்டருக்குள்ள இந்த இடைப்பட்ட தூரத்தில் இந்த பாஸ்பின் அப்படிங்கிற ஒரு கேஸை கண்டுபிடிச்சிருக்காங்க ரிசர்ச்சர்ஸ். ஸோ இப்போ உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம், இந்த பாஸ்பின் கேஸ் அப்படின்னா என்ன, இதற்கும் உயிரினங்கள் வாழ்வதற்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு உங்களுக்கு டவுட் வரலாம். ஸோ இந்த பாஸ்பின்ல பேசிக்காக 3 ஹைட்ரஜன் ஆட்டம் இருக்கும், ஒரு பாஸ்பரஸ் ஆட்டம் இருக்கும். இது ரொம்பவுமே டாக்ஸிக்கான கேஸ் அப்படின்னு சொல்கிறாங்க, ரொம்பவுமே ஹார்ம்ஃபுல்லான கேஸ். ஸோ இந்த பாஸ்பின் கேஸ் உருவாகிறதுக்கு 2 வழிகள் இருக்குது. ஒன்று எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பென்குயின்லாம் பார்த்துருப்போம், டிவியில் பார்த்துருப்போம் நிறைய. இப்போ கடற்கரைகளில் இருக்கக்கூடிய பென்குயின்களை பார்த்துருப்போம். அதனுடைய குடல் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு மைக்ரோ ஆர்கானிசம், அந்த பாக்டீரியாவோ மைக்ரோ ஆர்கானிசமோ, அந்த நுண்ணுயிரிகள் ஆக்சிஜன் ரொம்ப குறைவாக இருக்கக்கூடிய இடங்களில் தான் உயிர் வாழும். இந்த மாதிரியான பாக்டீரியாஸ் ஆர் மைக்ரோ ஆர்கானிசம் இவை தான் இந்த பாஸ்பின் கேஸை உருவாக்கும். அதாவது இயற்கையாக இந்த பாஸ்பின் கேஸ் உருவாகிறதுக்கான ஒரே வழி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மைக்ரோ ஆர்கானிசம்ஸ் வெளியிடக்கூடிய பாஸ்பின் கேஸ் மட்டும்தான். இதே போல் சில தொழிற்சாலைகள்லையும் இந்த பாஸ்பின் கேஸை செயற்கையாக தயாரிக்கிறாங்க. ஸோ இது 2 வழியாக தான் பாஸ்பின் கேஸ் அப்படிங்கிறது உருவாகும். ஸோ இப்படி இருக்கும்போது இந்த வீனஸில் பென்குயினும் கிடையாது, தொழிற்சாலைகளும் கிடையாது. அப்போ எப்படி பாஸ்பின் கேஸ் வந்திருக்கும் அப்படிங்கிற சந்தேகம் தான் இப்போ எழுந்திருக்கு. ஸோ இதனால் இந்த வீனஸினுடைய மேற்பகுதியில், அதாவது அந்த 50 கிலோமீட்டருக்கு மேலே இருக்கக்கூடிய பகுதிகளில் ஏதாவது மைக்ரோ ஆர்கானிசம்ஸ் உயிர் வாழ்வதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதா இப்போ நம்பப்படுது. ஸோ இந்த ஆராய்ச்சியை யார் பண்ணாங்க அப்படின்னா, லண்டனில் இருக்கக்கூடிய கேர்டிஃப் யூனிவர்சிட்டி, அந்த யூனிவர்சிட்டியில் இருக்கக்கூடிய ஸ்கூல் ஆஃப் ஃபிசிக்ஸ் அண்ட் அஸ்ட்ரானமி, அந்த துறையை சேர்ந்த ப்ரொஃபஸர்ஸ். குறிப்பாக இவங்க ஜேன் எஸ் ஜீவ்ஸ், தென் ஆனிட் எம்எஸ் ரிச்சர்ட், தென் வில்லியம் பெயின்ஸ், தென் பவுல் பி ரிம்மர், இவங்க கூட இன்னும் சில ஆராய்ச்சியாளர்களும் சேர்ந்து இந்த ஆய்வுகளை பண்ணியிருக்காங்க. இதனுடைய ஆய்வு முடிவுகள், இவங்க ரிசர்ச் பண்ண அந்த ரிசல்ட்ஸ், அந்த பேப்பர்ஸை நேச்சர் அஸ்ட்ரானமி அப்படிங்கிற ஒரு சயின்ஸ் ஜேர்னல்லையும் இவங்க வெளியிட்டிருக்காங்க. அதை நீங்கள் முழுமையாக படிக்க விரும்புனீங்க அப்படின்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் அந்த ஜேர்னலுடைய லிங்க் கொடுக்குறேன். அந்த ஜேர்னலில் இவங்க வெளியிட்ட ஆர்டிக்கலினுடைய லிங்க் கொடுக்குறேன். அதில் போய் நீங்கள் இந்த ரிசர்ச் பற்றின முழுமையான பேப்பரை படித்து பார்க்கலாம்.
ஸோ இவங்களுடைய ரிசர்ச்சில் சொல்லியிருக்கக்கூடிய இந்த விஷயங்கள் வந்து இவங்க எப்படி ப்ரூஃப் பண்ணாங்க, எப்படி இதை கண்டுபிடிச்சாங்க அப்படிங்கிறத பற்றியும் சொல்லியிருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஹவாய் தீவில் இருக்கக்கூடிய ஜேம்ஸ் கிளார்க் மேக்ஸ்வெல் டெலஸ்கோப், அதாவது நம்ம ஏற்கனவே ஒரு சீரியஸ் பண்ணோம் இல்லையா, நோ த சயின்டிஸ்ட் அப்படின்னு ஒரு சீரியஸ் தொடங்கணும். அதில் ஒரு எபிசோட் மட்டும் போட்டோம், அதுக்கப்புறம் எதுவும் போடல. நமக்கு தொடர்ச்சியாக அதில் ஒரு சயின்டிஸ்ட் பற்றியும் நம்ம பேசுவோம். அதில் நான் ஃபஸ்ட்டு ஜேம்ஸ் கிளார்க் மேக்ஸ்வெல் பற்றி தான் நம்ம பேசியிருந்தோம். அதிலேயே சொல்லியிருந்தோம் இவருடைய பெருமைகளை குறிக்கும் விதமாக ஹவாய் தீவில் இவருடைய பேரில் உலகத்திலே மிகப்பெரிய டெலஸ்கோப் இருக்குது, அதுதான் ஜேம்ஸ் கிளார்க் மேக்ஸ்வெல் டெலஸ்கோப் அப்படின்னு. அந்த டெலஸ்கோப் மூலயமா இந்த வீனஸில் இருக்கக்கூடிய இந்த வீனஸ்னுடைய மேற்பரப்பில், அதாவது வீனஸோடைய சர்ஃபேஸில் இருந்து 50 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த ஃபாஸ்பின் கேஸ் இருப்பதை இவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இதன் மூலமாக அவங்களுடைய பேப்பர்ஸில் எதாவது ப்ரூவ் பண்ண விரும்புகிறாங்க. அவங்க சிலியில் இருக்கக்கூடிய அக்கடாமா பாலைவனத்தில் இருக்குது இந்த ஜேம்ஸ் கிளார்க் மேக்ஸ்வெல் டெலஸ்கோப். இந்த டெலஸ்கோப் மூலமாக நாங்கள் இந்த ஃபாஸ்பின் கேஸ் இருப்பதை உறுதிப்படுத்தியிருக்கோம். அதே போல் அதனுடைய சர்ஃபேஸில் இருக்கக்கூடியது பாஸ்பின் கேஸ் தான் அப்படின்னு நாங்கள் இந்த டெலஸ்கோப் மூலமாக ரிசர்ச் பண்ணதில் கண்டுபிடிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. So is there really life on Venus? I really hope so, but we can't absolutely tell with the results we've got so far. We've shown it's very hard to explain the presence of the molecule phosphine without life, so not in any other natural way. But we also think that life would really struggle to deal with the incredibly acid environment of the clouds of Venus. So it may be that the only thing to do is to send a spacecraft that can really sample and see if there are life forms. ஸோ அதே போல் வீனஸ் பற்றின நம்மளுடைய ஆராய்ச்சிகள் எந்த அளவில் இருக்குது அப்படிங்கிறத பற்றியும் நம்மளுக்கு தெரிஞ்சுக்க ஆர்வமாக இருக்கும். ஸோ முதல்ல 1961 தான் இந்த வீனஸை பற்றின ஆராய்ச்சிகள் தொடங்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் 1962 ஃபஸ்ட்டு வீனஸ்க்கு ஒரு ஸ்பேஸ் கிராஃப்ட் அனுப்புகிறாங்க. பட் வீனஸில் இருக்கக்கூடிய ஹை டெம்பரேச்சர் காரணமாக அந்த ஸ்பேஸ் கிராஃப்ட் வந்து உடனே செயலிழந்து போயிடுது. அதுக்கப்புறம் 1967 அங்கே லார்ஜ் அமௌண்ட் ஆஃப் கார்பன் டை ஆக்சைடு, அதாவது அங்கே கரியமில வாயு வந்து 96% அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத பற்றி கண்டுபிடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் 1975 தான் நமக்கு வீனஸை பற்றின ஒரு முழுமையான புகைப்படம் கிடைக்குது. ஒரு சில சேட்டலைட்ஸ் மூலமாக வீனஸினுடைய முழு புகைப்படம் அப்போ தான் நமக்கு கிடைக்குது. அதன் பிறகு 2010 அக்காட்சுகி அப்படிங்கிற ஒரு சேட்டலைட் அனுப்புகிறோம். அதுதான் பூமியிலிருந்து வீனஸை போய் சேர்ந்த சேட்டலைட் அப்படிங்கிறது தெரிஞ்சுவாங்க. அந்த சேட்டலைட்டும் அங்கே போயிட்டு சில மணி நேரங்கள் மட்டும்தான் அங்கே வேலை செஞ்சுச்சு. அதுக்கப்புறம் அதுவும் உடனே செயலிழந்து போச்சு. தென் இப்போ நம்ம மாஸ்க்கு வந்து மங்கள்யான் அப்படின்னு ஒரு சேட்டிலைட்டை அனுப்பணும். தென் அதை தொடர்ந்து இப்போது இஸ்ரோ என்ன பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னா, சுக்ரயான் 1 அப்படிங்கிற ஒரு சேட்டிலைட், ஒரு ஸ்பேஸ் கிராஃப்டை வீனஸ்க்கு 2023 அனுப்புகிறதா ஒரு பிளான் வச்சுருக்காங்க. ஸோ இந்த சுக்ரயான் 1 அப்படிங்கிற இந்த செயற்கைக்கோள் மூலமாக நம்மளால் இன்னும் இந்த வீனஸை பற்றினா நிறைய ஆராய்ச்சிகளை மேற்கொள்ள முடியும் அப்படிங்கிறதுக்காக இந்த சுக்ரயான் 1 அப்படிங்கிற மிஷனை வந்து இப்போது இஸ்ரோ பண்ணிகிட்ருக்காங்க. 2023 வாக்கில் இன்னும் இந்த வீனஸை பற்றி நம்ம இந்த சுக்ரயான் 1 மூலமாக நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீனஸில் எந்த மாதிரியான உயிரினங்கள் வாழ்வதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது, இப்போது இவங்க கண்டுபிடிச்சிருக்கக்கூடிய இந்த ஆராய்ச்சிகளை பற்றினா நிறைய விஷயங்கள் நான் இந்த வீடியோவில் சொன்னேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நினைக்கிறேன். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்கிட்டையும் ஷேர் பண்ணி இதை பற்றி அவங்ககிட்டையும் அவங்களையும் தெரிஞ்சுக்க சொல்லுங்கள். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் விஷன் பாரத் சார்பா நன்றி.